Good afternoon, sir. Myself Tanimna here. Good afternoon. Hello. Hello, can you hear me, ma'am? Yes, yes. Hello, can you hear me, ma'am? Yes, yes, ma'am. You're audible. Hello. Sir. Morning, sir. Yes, sir. Good evening, sir. How are you? Yes, sir. Fine, sir. Fine. So nice to see you. Sorry, sir. Yes, sir. After long back, sir. After 7 years. No, that's what, when your name was seen, I have recollected your face, ma. So calm, composed, disciplined faculty. Thank you, sir. Thank you, sir.
Deepapriya, meeting can be started. Hello, ma'am. Yes, yes. Yes. Ma'am, please, I would like to, our director sir is there. And yes, please ping yourself, please speak to him, ma'am, for a few minutes. Yes. Spoke to him. Spoken. Okay, sorry, sir. Okay, we'll start the program. Yes, yes. Yes, yes, start, ma'am. Yes. Kamlesh? Yes, ma'am. Yes, start, ma'am. Okay. Hi everyone. I warmly welcome you all for this guidance program mandated by our Department of Statistics. So I am glad to welcome our director of our college, Mr. Rajendra Naidu sir, for being here. I also welcome our head of the department, Dr. Deepapriya ma'am, to present here. I welcome our chief guest, Ms. V. Vanjula, Assistant Director in Department of Statistics and Economics, Tamil Nadu Government, Ennambed. The special thing about our chief guest is she worked as a professor in our Hindu college for some years. It will be a pleasure to have her here. Thank you for coming, ma'am. Yes. Thank you. Thank you. I ask Deepapriya ma'am to welcome our chief guest. Yes, it's a great pleasure to welcome our honorable chief guest, Manjula ma'am. Actually, we used to call her sister. And she was with us for more than 10 years of service at Hindu College as a lecturer, assistant professor. And then with continuous effort, she has joined in TNPSC purely based on merit. She joined as SO in Animal Husbandry Department. Afterwards, she get through another examination, which is assistant director in statistical position. And she got through purely based on merit. I would like to mention it here as a special note. I also welcome our honorable director, who is the continuous guidance for doing all the work. Actually, our department is shining from 2011 to 2020-21. This much is only because of our director's help and guidance. So I welcome our honorable director, and I also welcome all my staff members and alumni students. I think the alumni students from 2011 to 2020 have joined in this program. So it is a great pleasure in welcoming you all. Thank you very much. And I hope you will enjoy the program. Thank you, ma'am. Thank you. Thank you, sir. Thank you. Thank you. Shall I start? Director sir will speak few words, ma'am. We'll start then. Yeah, okay. Very sir. Sir. Yes, ma'am. Good afternoon to all the participants. Respected Mrs. V. Manjula, Assistant Director, Department of Statistics and Economics, Government of Tamil Nadu. Dr. S. Deepapriya, HOD of Statistics. Mrs. A. Parimala, Organizing Secretary. Erudite faculty members of the Department of Statistics.
and dear alumni and present students. I'm happy to address the orientation program for TNPSC Statistics Department examination organized by the Department of Statistics with alumni support. Statistics is the most happening field in the globalized world, particularly during COVID pandemic and even beyond post-pandemic. Various statistical surveys are being conducted in all the parts of the world. You can see, if you see newspapers, newspapers are full of statistical informations, data. Now, I don't think a better time will come for statistics students than the present time. And we are fortunate to have two statistics-based principals in our college. Way back in 1990 to 2002, there was Mr. Chinnappa Chetty, statistics professor. And from 2010 to 2017, Dr. Kalpana Boy. So we had two eminent statistics professors as principals. And we have seen number of statistics professors from our college stepping into government service. Now, example is Mrs. Manjula, followed by Logan Ayaki and others. We used to call our college as a stepping stone to get into government of Tamil Nadu service. So, dear statistics students, this is the best opportunity for you. I have told many times in the meetings that statistics is one field which enjoys creeping the thing to all the departments, even Tamil department, English department, any department for that matter needs statistics. Even at home, housewives need statistics. There won't be any department without statistics. So you must feel proud that you have chosen statistics as your course of study. And dear alumni, you have had a wonderful time in our college, and I hope many of you are in good positions, and some of you will occupy great positions in the years to come. And we request all the alumni to help our present students as well. The way you have experienced, the way you are in the present jobs, must be shared with our present students as well. And Ms. Manjula, senior director in statistics department, government of Tamil Nadu, I hope will throw light upon the career opportunities for statistics students. And I wish that she will do the way the statistics students expect. I pray God Almighty and our founders that the program will be fruitful and successful. Thank you very much. Let me thank the HOD of, yes, thank you, Ma. Let me thank HOD of Statistics and other faculty members and organizers for the wonderful program. And on behalf of our principal who is away and Secretary Sri Venkatesh Perumal and the staff, on my behalf, I profusely welcome Mrs. Manjula as chief guest for today's Zoom program. Thank you very much. Thank you. Thank you, sir. We'll start. Yes. I hope we can start the presentation, ma'am. Yeah. Thank you so much. Yeah, before that, I would like to thank our director, research and development, DRBCC Hindu College, the principal, DRBCC Hindu College, and the honorary secretary and the management for giving me this opportunity to deliver the wonderful speech before the students and the alumni of our Department of Statistics of Hindu College, and for the purpose of TNPSC and for statistics examinations. And also I would like to thank Mrs. Deepa Priya and for choosing me to deliver the speech here and again to meet the students again in this forum. And I would like to thank our college. Because of our college only, I made a government servant, because we have a lot of books in our library. And every student, everybody, everyone, every even staff has to use the books, use the library. So then everyone can achieve our goal. So I must thank our college. Because of our college only, I got through this exam. And before that, I've applied for group one, group two, etc. And even for the basic
entry post, that is assistant statistical investigator, and the same thing, the block health statisticians, etc. I got through all examinations because of hard work, and I used the books and available, which are available in our library. And we have a wonderful library here, sir. For that, I must thank our management and you, because of your headship only, we got a lot of books, and particularly for the preparation of TNPSC, UPSC, and all that. And we have a lot of books, for example, Indian Polity, and the motivational books like our Chief Secretary's book, that is Irendu Sir's book, Sailendra Babu Sir's book, and a lot of books we have. And for every competitive exams, books are also there. That is like GK Today, Mathematics Today, and Science Today. And we have a lot of books. Even Reader's Digest is also there. And for agriculture books also there in our library. So every student has to use that. And they have to go through the exams as well. Thank you, sir. Thank you for that. Okay. Next, we'll go for the presentation, sir. Yes. Yes. I request all of you to unmute your mic. Yes, you can start, ma'am, please. Yes. So, Deepa, yes. Share screen, ma'am. Yes, share screen and you can start. You have a green template. Yes, ma'am. Share screen. Ma'am. Yes. Directly you can start. And you can be bilingual, ma'am. Students nare per kanga, ninga bilingual ave solala. Okay. Utmost speech, Tamil plus English liye ninga solala. Varda, is it visible? Yes, we'll see, ma'am. Illa idu PPT varda? இல்ல ஷேர் ஆகல நீங்க ஷேர் பண்ணிட்டு உங்களுக்கு விண்டோ காட்டும் சூஸ் தட் விண்டோ அண்ட் தென் கிவ் ஷேர் ஓகே வருது ஹோஸ்ட் டிசேபிள்ட் பார்ட்டிசிபென்ட் ஸ்கிரீன் ஷேரிங் வருது ஒன் செகண்ட் Okay. நீங்க ட்ரை பண்ணுங்க மேம் நீங்க இப்ப ஸ்கிரீன் ஷேர் கொடுத்துட்டு உங்களுக்கு அந்த ஸ்கிரீன் தெரியும் அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்க இல்ல இதுல வந்து ஹோஸ்ட் டிசேபிள்ட் பார்ட்டிசிபென்ட் ஸ்கிரீன் ஷேரிங்னு இருக்கு ஷேர்ல இன்னொரு கமெண்ட் கொடுங்க அது யூ கேன் டைரக்ட்லி ஷேர் தி Okay, Deepa, yeah, it's okay.
Okay, well, actually, madam said your HOD said to take for motivational speech because of to the students how to write examinations, department that is statistics related examinations, and especially for this new call for by GNPSC, that is combined statistical subordinate services examinations, which they have called for computer cum vaccine storekeeper, block health statistician, and statistical assistant in the Department of Food Safety and Drug Administration Department. Hello, am I audible? Yes, ma'am. Yes, yes. Yeah, okay, okay. And students, இப்ப வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த இந்த இப்போதைக்கு இப்ப இந்த கம்பைன்ட் சப்ஆர்டினேட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ்ல இந்த மூணு போஸ்ட் குவாலிஃபை பண்ணிருக்காங்க. கம்ப்யூட்டர் கம் வேக்சின் ஸ்டோர் கீப்பர், அதுல வந்து 30 வேகன்சிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பிளாக் ஹெல்த் ஸ்டாட்டிஸ்டிஷியன், அதுல வந்து இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபேமிலி அண்ட் வெல்ஃபேர், ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், அதுல 161 போஸ்ட் குவாலிஃபை பண்ணிருக்காங்க. அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டன்ட் இன் ஃபுட் சேஃப்டி அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ரெண்டு போஸ்ட், தட் இஸ் ஃபார் தட் இஸ் ஒன்லி ஃபார் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ இதுல நீங்க வந்து நீங்க எப்படி நீங்க அப்ளை பண்ணணும், எப்ப எக்ஸாம், இப்ப இதெல்லாமே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இல்ல வந்து உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கு ஆன்லைன்ல தான் நீங்க சப்மிட் பண்ணணும். ஆன்லைன் சப்மிட் பண்றதுக்கு உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 19/11/2021, அண்ட் தி எக்ஸாமினேஷன் வில் ஹேப் வில் பி டன் இன் டூ பேப்பர்ஸ், தட் இஸ் இன் பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2. பேப்பர் 1 வந்து சப்ஜெக்ட் பேப்பர், தட் இஸ் ஃப்ரம் மார்னிங் 10 AM டு 1 PM, அண்ட் ஆஃப்டர்நூன் வந்து பேப்பர் 2, தட் இஸ் ஜெனரல் ஸ்டடிஸ், தட் இஸ் 3 PM டு 5 PM. இது எல்லாமே உங்களோட நோட்டிபிகேஷன்ஸ்லயே இருக்கும், டிஎன்பிஎஸ்சி நோட்டிபிகேஷன்ஸ்லயே இருக்கும். இப்ப இதை தவிர நீங்க என்ன பண்ணணும் இதுல அப்படின்னு சொன்னா, இப்ப நியூ புதுசா நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னு சொன்னா, டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்றீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க வந்து போடணும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்க பண்ணிட்டு அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனோட பாஸ்வேர்ட் அண்ட் ஐடி யூஸ் பண்ணி தான் நீங்க வந்து இந்த போஸ்டை நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும். அது எப்பவுமே இந்த எக்ஸாம் மட்டும் இல்ல, எல்லா எக்ஸாமுமே அப்படிதான் நீங்க பண்ணணும். டிஎன்பிஎஸ்சியோட எல்லா எக்ஸாமுமே நீங்க அப்படிதான் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நீங்க அது ஒன் டைம் பாஸ் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க வந்து ஆல்ரெடி நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது வித்இன் தி 5 இயர்ஸ், இந்த கால்ஃபர்க்கு வித்இன் தி 5 இயர்ஸ்க்குள்ள பண்ணியிருந்தீங்கன்னா, அப்போ வந்து 50 ரூபீஸ் தான் இருந்தது முதல்ல ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. அப்போ நீங்க வந்து அது அப்படி நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா வித்இன் தி 5 இயர்ஸ் இது திரும்பவும் நீங்க ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாம், அதுலயே நீங்க கண்டினியூ பண்ணலாம். இப்போ நீ இப்ப புதுசா நீங்க பண்றீங்கன்னா நீங்க ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கு வந்து ஆதார் லிங்க் நீங்க பண்ணணும், ஆதார் கார்டோட அந்த நம்பர் வச்சு நீங்க லிங்க் பண்ணணும். அப்புறம் வந்து அதுக்கான அமௌண்ட் வந்து 150 ரூபீஸ் ஆயிருக்கு. இப்போ அதை பேஸ் பண்ணிதான், அதோட யூசர் நேம் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிதான் நீங்க வந்து இந்த இதுக்கே நீங்க அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணும்போது அந்த பாஸ்வேர்ட் தான் யூஸ் பண்ணணும். இப்ப நீங்க இதுக்கு வந்து நம்ம என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்ப்யூட்டர் கம் வேக்சின் ஸ்டோர் கீப்பர், அது வந்து பப்ளிக் ஹெல்த் அண்ட் ப்ரிவென்டிவ் மெடிசின் டிபார்ட்மெண்ட்ல, அது வந்து டிகிரி இன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் அதான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிளாக் ஹெல்த் ஸ்டாட்டிஸ்டிஷியன், இதுல வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ் ஆல்சோ அவங்க கூட இதுல வந்து நம்ம எடுத்துக்கலாம் பண்ணலாம். அண்ட் தி ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டன்ட் இன் ஃபுட் சேஃப்டி அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல வி நீட் மாஸ்டர்ஸ் டிகிரி இன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆர் மேத்தமெட்டிக்ஸ், அண்ட் தி நீட் என்ன அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நீங்க வந்து பெருசா நீங்க கம்ப்யூட்டர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸ்ங்கிறது வந்து சாஸோ இல்ல எஸ்பிஎஸ்எஸ்ஓ அந்த மாதிரி ரொம்ப நிறைய ஒன்றும் இல்லை, நீங்க வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போகுது. ஈவன் எக்ஸல்ல நீங்க ஒர்க் பண்ணியிருந்து அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். அதாவது அஸ் அ ஸ்டாட்டிஸ்டிஷியனா நீங்க ஒரு இதுல நீங்க ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா கூட போதும், அந்த சர்டிபிகேட் வச்சு கூட நீங்க அப்ளை பண்ணலாம் இஃப் யூ ஆர் ஹேவிங் அ பிஜி டிகிரி. அந்த மாதிரி நிறைய நம்ம அலுமினி இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருந்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்மளோட ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து ஹீஸ் ஒர்க்கிங் இன் சவிதா டென்டல் காலேஜ் சம்திங், அண்ட் ஹீஸ் ஹேவிங் அப்போ அப்பப்போ எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், ஏதாவது டவுட்ஸ் தான் கால் பண்ணுவாங்க முதல்ல. அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியனா நீங்க ஒர்க் பண்ணியிருக்கும் போது இட் பி வெரி யூஸ்ஃபுல் டு அப்ளை திஸ் எக்ஸாம், தட் இஸ் ஃபார் ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டன்ட். இதுல வந்து உங்களுக்கு வந்து
என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்க வந்து 150 ருபீஸ் நீங்க பண்ணணும் இப்ப புதுசா பண்ணீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து நீங்க எக்ஸாமினேஷன் ஃபீ அப்படின்னு சொன்னா, நீங்க எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து நமக்கு வந்து 100 ருபீஸ் போட்டிருக்காங்க. இதுல வந்து எதுக்காக அப்படின்னு சொன்னா, 3 times நீங்க வந்து ஃப்ரீயா எழுதலாம். அதாவது தோஸ் ஆர் ஃப்ரம் பிசி எம்பிசி இவங்க எல்லாருமே வந்து என்னன்னா 3 times எழுதலாம். அண்ட் தோஸ் பிலாங்ஸ் டு எஸ்சி எஸ்டி இட்ஸ் ஃபுல் டைம் ஃப்ரீ, இப்பவுமே நீங்க ஃப்ரீயாவே எழுதலாம். அதுக்கப்புறம் வந்து தோஸ் ஆர் ஃபார் அதர் கம்யூனிட்டிஸ் ஓசி அவங்க வந்து நீங்க பே பண்ணி தான் ஆகணும். அதனால சோ யூ கேன் அவைல் தி ஃப்ரீ சான்சஸ் ட்ரை தி எக்ஸாம்ஸ். இதுல வந்து நீங்க எப்படி எந்த மாதிரி மார்க்ஸ் பேசிஸ் எப்படி செலக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பேப்பர் ஒன்ல வந்து நீங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேப்பர் நீங்க செலக்ட் பண்ணுவீங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேப்பர் செலக்ட் பண்ணும்போது எக்ஸாம் டியூரேஷன் 3 hours அண்ட் மார்க்ஸ் 300 marks. அப்போ 300 marks வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, 200 questions கேட்பாங்க. 200 questions 1.5 marks. So, totally 300 marks for that. And அதுக்கப்புறம் வந்து GK 100 questions கேட்பாங்க. 100 questions each having 2 marks. And each question having 2 marks. So, totally 200 marks you have to score. And totally 500 marks. இதில் நீங்கள் வந்து எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னா, அதுலயே கொடுத்துருப்பாங்க 150 marks for SCST, BC, MPC, இவங்களுக்கு எல்லாருக்குமே 150 marks, and for others 200 marks. இப்போ இந்த மார்க்ஸ் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்? ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், புக்ஸ் நம்ம வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நமக்கு வந்து புக்ஸ் என்ன ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அந்த ரெண்டு புக்கு தான் நமக்கு வந்து மெயினாக நமக்கு படித்தா போதும். நீங்கள் வந்து வேற ரொம்பலாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த ரெண்டு புக்கு நீங்கள் நல்லா படிங்க. இந்த ரெண்டு புக்கு படித்து கூட வந்து என்னன்னா, ப்ரோக்ராம்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பை அகர்வால் அந்த புக்கு நம்ம லைப்ரரியில் நிறைய புக்ஸ் இருக்குன்னு மேடம் சொன்னாங்க. அண்ட் இது வந்து நாங்கள் இருக்கும்போதே நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம், அப்போவே அவங்ககிட்ட வாங்கினாங்க இந்த புக்ஸ். இப்போ வந்து எல்லாருக்கும் ரொம்ப நல்ல அவேர்னஸ் வந்துருச்சு இப்போ அந்த எக்ஸாம்ஸ்னால. ஸோ அந்த புக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூ ஹாவ் அந்த புக்ல வந்து அப்ஜெக்டிவ் டைப் க்வெஸ்சன்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ நம்ம இதுல எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்றது, அதாவது ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் மேத்தமெட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் அப்ளைட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல நம்ம என்னென்ன படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம பேசிக் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து நீங்க ஃபைனல் இயர் வரைக்கும் இருக்கிற எல்லா போர்ஷனுமே அதுல கவர் ஆயிருக்கும் இல்லையா. அதனால அது வந்து நீங்க வந்து லைன் பை லைன் நீங்க படிக்கணும். நோ அதர் கோ. லைன் பை லைன் படிச்சாதான் நீங்க வந்து என்ன பண்ண முடியும், அந்த ப்ரோக்ராம்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புக்கு வச்சு நீங்க என்ன பண்ண படிக்க கூடாது. அதை நீங்க வந்து என்னன்னா ப்ராக்டிஸ்க்காக வச்சுக்கணும். இந்த புக்ல நீங்க படிங்க, அந்த புக்ல அதுலயும் நீங்க வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் ஆஃப் க்வெஸ்சன்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த இது எல்லாமே கான்செப்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நீங்க என்னன்னா, இந்த புக்ஸ் நீங்க படிங்க, படிச்சுட்டு அதுல வந்து ஆன்சர் அந்த க்வெஸ்சன்ஸ் கொடுத்துருக்கதுல ஆன்சர் பண்றதுக்கு மாதிரி நீங்க ட்ரை பண்ணணும். அண்ட் இந்த புக்ஸ் நீங்க படிக்கும் போது நீங்க லைன் பை லைன் படிச்சுட்டு நோட்ஸ் எடுக்கணும். நோட்ஸ் கம்பல்சரி நீங்க எடுக்கணும். எடுத்துட்டு பின்னாடி நீங்க அந்த புக்கோட ஒவ்வொரு சாப்டருக்கும் பின்னாடியும் நிறைய க்வெஸ்சன்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஆன்சர்ஸ் புக்கோட பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது கான்சென்ட்ரேட் பண்ணினாலே அதுல இருக்கிற அந்த புக்ல பிளஸ் அந்த புக்கோட பேக் சைடு இருக்கிற அந்த சாப்டர் பின்னாடி இருக்கிற இந்த மெட்டீரியல்ஸ் இதுதான் வந்து அந்த ப்ரோக்ராம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புக்லயும் இருக்கும். அண்ட் அதை விட கொஞ்சம் அதிகமாகவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்க நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணீங்கனாலே போதும், நீங்க வந்து நல்லா means you can go through the exams. And இதுல வந்து என்ன என்ன பார்க்க போனா, அந்த உங்களோட சிலபஸ் சிலபஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு தான் ரொம்ப ஈஸியான சிலபஸ் தான் இருக்கு. யூஜி ஸ்டாண்டர்ட் தான். பட் இருந்தாலும் நீங்க என்ன அப்படின்னு சொன்னா, நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
இதுல நம்ம பார்க்க போனா ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து ஸ்கோப் லிமிடேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கலெக்ஷன் கிளாசிபிகேஷன் எக்ஸெட்ரா and graphical representation, measures of location, dispersion, skewness, kurtosis, curve fitting, linear and quadratic equation, etc. இதுதான் கொடுத்திருக்காங்க. சோ இதுல நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ண யூனிட் வைஸ் நீங்க எப்பவுமே என்ன பண்ணணும்னா நீங்க வந்து படிச்சிருக்கவங்களுக்கு கான்செப்ட் தெரியும். சாரி மேம், உங்களுக்கு இப்ப கோர்ஸ் பண்ணதுனால உங்களால பிரசன்ட் பண்ண முடியும். நீங்க பிரசன்ட் பண்றதுனால பண்ணலாம், இல்ல நீங்க இப்படி உங்களுக்கு லெக்சரா கொண்டு போறதுனால கொண்டு போலாம். கோர்ஸ் பண்ணிட்டாங்க பண்ணணும்னா பண்ணலாம். Okay, is it visible now? Yes, ma'am. Yes, okay. Ma'am. And in this, இங்க எப்படி நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னு ஒரு இது போட்டிருக்கு இதுல. அதாவது ஃபார் ஜெனரல் ஸ்டடிஸ்க்கு வந்து 100 மார்க்ஸ், 200 மார்க்ஸ், 100 க்வெஸ்சன்ஸ் வந்து ஈச் கேரிங் 2 மார்க்ஸ், 200 மார்க்ஸ். ஸோ இது நம்ம வந்து எப்படி நம்ம பிரிச்சுக்கணும், அந்த 100 க்வெஸ்சன்ஸ்ல வந்து எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி இது வந்து 25 க்வெஸ்சன்ஸ் கம்பல்சரி. அந்த உங்களோட நோட்டிபிகேஷன்ஸ்லயே கொடுத்துருப்பாங்க, 25 க்வெஸ்சன்ஸ் கொடுத்துருப்பாங்க, 25 க்வெஸ்சன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி நம்ம எப்படி படிக்கணும், என்ன புக்கு ரெஃபர் பண்றது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க இல்லையா, 6th ஸ்டாண்டர்ட் 7th ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த புக்ஸ் 5th ஸ்டாண்டர்ட் 6th ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த புக்ஸ் நீங்க பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்க ஆங்கிள் கண்டுபிடிக்கிறது, ஸ்பீடு, போட் ப்ராப்ளம், இது எல்லாமே நீங்க அதுல இருக்கும். அது வந்து நீங்க என்னன்னா ஆர்எஸ் அகர்வால் புக் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் இருக்கும். இந்தியன் குவாலிட்டியில என்ன அப்படின்னா, கம்பல்சரி அதுல 10 க்வெஸ்சன்ஸ் வரும். இப்போ இந்தியன் குவாலிட்டியில என்னன்னா, வி ஹவ் லாட் ஆஃப் புக்ஸ் இன் ஆர் லைப்ரரி, தட் இஸ் லக்ஷ்மிகாந்த். லக்ஷ்மிகாந்த்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு நமக்கு, அதுல எல்லாமே நிறைய க்வெஸ்சன்ஸ், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும் அந்த புக்ல. ஈவன் யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் யூசிங் தட் லக்ஷ்மிகாந்த் புக் அண்ட் லாட் ஆஃப் புக்ஸ் பை லக்ஷ்மிகாந்த். அதை நீங்க யூஸ் பண்ணி நீங்க நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மினிமம் 15 க்வெஸ்சன்ஸ் வரும். கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து லாஸ்ட் இந்த 1 இயரா நீங்க என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, அண்ட் பிகாஸ் இப்ப வந்து நியூ கவர்மெண்ட் மாறி இருக்கிறதுனால நீங்க இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடா இருக்கு நீங்க கலெக்ட் பண்ணுங்க. கலெக்ட் பண்ணி அது அதெல்லாம் அதை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. ரீசன்ட் ஈவெண்ட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கறதையும் நீங்க நல்லா படிக்கணும். அதுதான் வந்து நீங்க கம்பல்சரி ஒரு 15 க்வெஸ்சன்ஸ் வரும். அண்ட் ரிமைனிங் போர்ஷன்ஸ்ல நீங்க வந்து என்ன பண்ணணும், remaining portions of GS ல வந்து 50 questions வரும். இந்த 50 questions நாம எப்படி படிக்கணும் அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா, ஈவன் உங்களுக்கு வந்து அந்த syllabus கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த syllabus ல வந்து என்னென்ன இருக்குன்னா, ஜெனரல் சயின்ஸ், ஜியோகிராபி, ஹிஸ்டரி எல்லாமே இருக்கு. ஹிஸ்டரி வந்து நீங்க கம்பல்சரி படிச்சே ஆகணும். ஹிஸ்டரி அண்ட் ஜியோகிராபி வந்து கம்பல்சரி படிச்சே ஆகணும். ஹிஸ்டரி இஸ் வெரி குட் சப்ஜெக்ட் அண்ட் நீங்க அதை படிக்க படிக்க என்ன ஆகும்னா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க அதாவது ஹிஸ்டரி இஸ் நத்திங், நம்மளோட முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், நம்ம எப்படிலாம் இப்ப நம்ம இவ்வளவு சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கோம் அப்படின்னு சொன்னா, நம்ம எப்படி முன்னோர்கள் நமக்காக எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு வந்தாங்க வந்திருக்காங்க அப்படிங்கறதான் நம்ம படிக்கிறோம், நம்ம ஹிஸ்டரியில படிக்கிறோம். ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டா நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா, டெஃபினெட்லி கோ த்ரூ, யூ கேன் காட் 50 க்வெஸ்சன்ஸ்க்கு நீங்க ஒரு 30-40 க்வெஸ்சன்ஸ் கூட நீங்க கிளியர் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். அண்ட் அதுக்கு நீங்க என்ன பண்றோம் பண்ணணும் அப்படின்னா, 10th வரைக்கும் இருக்கிற நீங்க குவெஸ்சன் புக் படிச்சா போதும். அண்ட் அதுக்கு அதை விட நீங்க சிம்பிள் வந்து என்ன, பிளஸ் ஒன் பிளஸ் டூ ஹிஸ்டரி புக்ஸ் இருக்கு இல்லையா, ஹிஸ்டரி படிக்கிறாங்க இல்லையா, அந்த புக்ஸும் நீங்க எடுத்துக்கோங்க.
பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற பசங்க இருக்காங்களோ அவங்க கிட்ட வந்து ஹிஸ்டரி புக்கு வாங்குங்க. வாங்கிட்டு அதை நீங்க ஃபர்ஸ்ட் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. அதுல கொஞ்சம் சிம்பிளா இருக்கும். பட் நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற புக்ஸ்ல இன்னும் கொஞ்சம் ரிலவென்டா இருக்கும். இதுக்கு வந்து நீங்க நிறைய இது இருக்கு. நம்ம லைப்ரரியில கூட நிறைய புக்ஸ் இருக்கு, ஜிகே புக்ஸ் நிறைய இருக்கு. அந்த புக்ஸ்லயும் நீங்க எடுத்து கோ த்ரூ பண்ணலாம். இது நீங்க கம்பல்சரி நீங்க ஜிகே படிச்சாதான் உண்டு. தமிழ் தமிழ் கம்பல்சரி படிக்கும். தமிழ்ல வந்து என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ் இலக்கிய வரலாறு நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் இயர்ல படிச்சிருப்பீங்க. நம்ம சார்லாம் நல்லா எடுத்திருப்பாங்க. நமக்கு வந்து வெரி குட் ஸ்டாஃப் இன் ஈவினிங் காலேஜ். தமிழ் டிபார்ட்மெண்ட்லயும் சரி எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் நம்ம வெரி குட் ஸ்டாஃப் நமக்கு இருக்காங்க, இருந்தாங்க, இப்பயும் இருக்காங்க. அண்ட் அவங்க கிட்ட நீங்க வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டுக்கலாம். அதாவது தமிழ் இலக்கிய வரலாறு நீங்க படிச்சிட்டீங்கன்னா அதுல நிறைய குவெஸ்டன்ஸ் கேட்பாங்க. அது மட்டும் இல்ல, அண்ட் அவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவங்க நிறைய நிறைய உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனும் சொல்லுவாங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்குவாங்க கண்டிப்பா. அதுக்கப்புறம் வந்து திருக்குறளுக்குன்னு தனியா ஒரு போர்ஷன் இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, லாஸ்ட் இயர்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க திருக்குறளுக்கு தனியா ஒரு போர்ஷன். அந்த திருக்குறளே வந்து நீங்க என்னன்னா அகைன் தமிழ் தான். தமிழ்ல வந்து என்ன நம்ம இவங்க ஸ்டாஃப் யூஸ் பண்ணுங்க, நம்ம ஹெச்ஓடிஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் தமிழ்ல, அவங்களோட கைடன்ஸ் நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ தே வில் ஹெல்ப் யூ. ஏன்னா நம்ம தமிழ் தான் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அதை வச்சே நீங்க வந்து நிறைய ஸ்கோர் பண்ணலாம், தமிழை வச்சே நீங்க நிறைய ஸ்கோர் பண்ணலாம் மார்க்ஸ். அண்ட் இது இதுக்கு மட்டும் இல்லை, நாட் ஓன்லி ஃபார் த ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் அண்ட் ஃபார் ஆல் அதர் எக்ஸாமினேஷன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் ஒன், குரூப் டூ, குரூப் ஃபோர், எல்லா எக்ஸாம்ஸுக்குமே நீங்க வந்து அதை தமிழ் நீங்க ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் தமிழ். அதனால நீங்க வந்து தமிழை வந்து கம்பல்சரி நீங்க படிச்சே ஆகணும். தமிழ் புக்ஸ் வந்து தமிழ் இலக்கிய வரலாறு வாங்கிக்கோங்க. நீங்க பர்சனலா வாங்கி யூஸ் பண்ணாலும் நல்லதுதான், அது வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நீங்க மேஜர் சப்ஜெக்ட், அந்த மேஜர் சப்ஜெக்ட் தான் இப்ப நான் சொன்னேன். இப்ப வந்து மேஜர் சப்ஜெக்ட்ல எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வந்து டெஃபினிஷன்ஸ் கம்பல்சரி நீங்க படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் யூனிட் இருக்கு, யூனிட்ல வந்து எல்லாமே டெஃபினிஷன்ஸ் டைரக்ட் ஃபார்முலாஸ் இருக்கும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து நீங்க அரித்மெட்டிக் மீன் அப்படின்னு சொல்றீங்கன்னா அரித்மெட்டிக் மீன்கான ஃபார்முலா என்ன, அண்ட் கோரிலேஷன்னா என்ன, இந்த டைரக்டா என்ன ஃபார்முலா, ஒரு ஃபார்முலா மட்டும் நீங்க படிச்சு வச்சுக்கோ உங்களோட கரெக்டான ஃபார்முலா. ஏன்னா அதுல மல்டிபிள் சாய்ஸ் குவெஸ்டன்ஸ் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா ஓஎம்ஆர் மெத்தட் தான் இருக்கு. ஓஎம்ஆர் மெத்தட்ல நீங்க கரெக்ட் இதுதான் நீங்க வந்து சூஸ் பண்ணி ஷேட் பண்ணணும். அப்போ அந்த இதுல நீங்க பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுப்பாங்க ஃபார்முலாவே வந்து. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் எஃப் டிஸ்ட்ரிபியூஷனோட ஃபார்முலா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து நியூமரேட்டர்ல வேற வேற வேல்யூவும் டினாமினேட்டர்ல வேற வேற மாதிரியும் மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. ஸோ நாம தான் ரொம்ப கேர்ஃபுல்லா அது எது கரெக்டான ஃபார்முலான்னு சொல்லிட்டு பார்த்து சூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இண்டெக்ஸ் நம்பர்ஸ், டைம் சீரீஸ், இண்டெக்ஸ் நம்பர்ஸ்ல வாட் இஸ் யர் லாஸ்ட் பேர் மெத், லாஸ்ட் பேர் ஃபார்முலா, ஆஷிஸ் ஃபார்முலா, அண்ட் எந்த எந்தெந்த ஃபார்முலா எப்படி கரெக்டா வரும் அப்படிங்கிறத நீங்க கரெக்டா நீங்க வந்து நீங்க தெளிவா இருந்தாதான் அங்க வந்து கரெக்டா நீங்க வந்து ஷேட் பண்ண முடியும், கரெக்டா மார்க் நீங்க ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ஜஸ்ட் நம்ம பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். இண்டெக்ஸ் நம்பர்ஸ், டைம் சீரீஸ் அண்ட் பேசிக் கான்செப்ட்ஸ் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அங்க போனீங்கன்னா எல்லா ஃபார்முலாவும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து ஃபார்முலாஸ் எல்லாம் தெளிவா நீங்க படிச்சிருக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு அங்க தெளிவா நீங்க எழுத முடியும். எதையுமே மக்க பண்ணிட்டு போகாதீங்க. யூ டூ ப்ராக்டிஸ் மோர் அண்ட் மோர் ப்ராக்டிஸ், அப்பதான் நீங்க வந்து அங்க ரொம்ப தெளிவா நம்ம எழுத முடியும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம இங்க எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி மக் பண்ணிட்டு நீங்க அங்க போனீங்க அப்படின்னு சொன்னா, வி நெவர் கோ த்ரூ தி எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ். ஓகே, அண்ட் அதுக்கப்புறம் வந்து ரிமார்க்ஸ். இப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரிமார்க்ஸ் ஆஃப் ரிமார்க்ஸ் அண்ட் குவஸ்டின்ஸ் கிவன் அலாங் தி சாப்டர், ஒவ்வொரு சாப்டர்லயும் நமக்கு ரிமார்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிமார்க்ஸ்ல நம்ம எப்படி நம்ம போறது, எப்படி அதுல இருந்து என்ன நம்ம கலவுட் பண்ணி எடுக்கணும், அது மாதிரி பின்னாடி குவெஸ்டன்ஸ் சாப்டருக்கு பின்னாடி இருக்கிற குவெஸ்டன்ஸ் எல்லாமே எடுத்து எழுதணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு லைனும் நீங்க படிக்கணும். அதுதான் நான் ஆல்ரெடி சொன்னதே தான், நீங்க ஒவ்வொரு லைனும் நீங்க படிக்கணும். இப்போ ஓகே, இப்போ வந்து நம்ம என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. அதுல இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து சொன்ன மாதிரி யூசர் ஸ்கோப், லிமிடேஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கலெக்ஷன், கிளாசிபிகேஷன், டாபுலேஷன், எக்ஸட்ரா, கிராஃபிக் ரெப்ரஸன்டேஷன், மெஷர்ஸ் ஆஃப் லொகேஷன், டிஸ்பர்ஷன், ஸ்கியூனஸ், கொரிலேஷன், ரெக்ரேஷன், கிராஃபிட்டிங், எக்ஸட்ரா, இது எல்லாமே நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல படிச்சதுதான். நீங்க
எல்லாமே ஃபர்ஸ்ட் இயர்ல படிச்சதுதான். சோ டெஃபினிஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதுல மீன் மீடியன் மோடு, மீன் மீடியன் மோட்ல என்னென்ன கேட்க போறாங்க அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்காதீங்க. அதுலயும் நமக்கு வந்து நிறைய க்வெஸ்சன்ஸ் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. மோட் இஸ் தி மோட்ல, மோட் வந்து நமக்கு வந்து எப்படி நம்ம யூஸ் பண்றோம், எங்க நம்ம யூஸ் பண்றோம், மீடியன் நம்ம எங்க யூஸ் பண்றோம், அப்புறம் ஸ்கியூனஸ், அது எல்லாமே வந்து அதோட ரிலேஷன்ஷிப் ஸ்கியூனஸ்ல நம்ம அதோட ரிலேஷன்ஷிப் எல்லாம் நம்ம பாக்குறோம், டிஸ்கஷன்ல பாக்குறோம். அண்ட் கார்லேஷன் ரெக்ரேஷன், கார்லேஷன் அண்ட் ரெக்ரேஷன் ஜஸ்ட் ஃபார்முலா மட்டும் தான் நீங்க படிப்பீங்க. ஆனா கார்லேஷன் ரெக்ரேஷனோட அந்த ஒவ்வொரு வேல்யூக்கும் நமக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. When correlation value is greater than zero, enna, and less than zero, enna, less than one, minus one to plus one. So, one na enna, minus one na enna, and zero na enna. Inna mari yellame adoda over concept neenga enna pananum, concentrate pananum. Adhe mari regression, regression r square value, adhigama irundha enna, enna varum, adhigama irundha means greater to, more than two, andha mari irundha enna value varum, enna ungala inference. Inference is very, very important when you are go through this exam, when you are studying this material. Okay, adukapra curve fitting la over curve fitting la neenga padichirupinga just formula mattum padikkingirade neenga padinga ena adu vandu romba romba important ah irukum. The first unit portha varaikum indha maari dhaan kekpaanga. And next vandu probability. செகண்ட் யூனிட் டூ ப்ராபபிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பேஸ் தீரம் இதுலயும் நீங்க அப்படிதான் அடிஷன் தீரம் மல்டிபிளிகேஷன் தீரம் இதுலயும் உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம கரெக்டான ஃபார்முலா படிச்சுக்கோங்க, பேஸ் தீரம் படிச்சுக்கோங்க, எல்லாமே டைரக்ட் குவெஷன்ஸா இருக்கிற இல்லையா, அது எல்லாமே நல்லா தரும். எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல யூ ஹாவ் லாட் ஆஃப் குவெஸ்டன்ஸ். நீங்க அந்த புக்கை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பின்னாடி அந்த புக்ல நிறைய இருக்கும். ஸோ எப்படி நீங்க வந்து மொமெண்ட்ஸ், சிஜிஎஃப் எல்லாத்தையும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி ரிலேட் பண்ணியிருக்காங்க, எப்படி நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். அண்ட் யூனிவேரியட் பைவேரியட் ப்ராபர்ட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அந்த டேபிள்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டேபிள் கூட கொடுத்து உங்களை வந்து கால்குலேட் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட இருக்கும் இதுல இந்த இந்த குவெஷன்ஸ்ல. ஒரு ரேண்டம் வேரியபிள்னா என்ன, இது எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன குவெஷன்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. எல்லா டெஃபினேஷன்ஸும் டைரக்ட் ஃபார்முலா எது இருக்கோ அது எல்லாமே நீங்க வந்து கம்பல்சரி படிச்சாகணும். And இதுல next unitல probability distributions. This is very, very important and interesting subject in statistics. And இதெல்லாம் இனிமே வரது எல்லாமே ரொம்ப ரொம்ப important. And binomial probability distributions, binomial distribution, Poisson, geometric, hypergeometric, and uniform exponential, எல்லாத்துக்குமே நீங்க என்ன பண்றீங்க, ஃபார்முலா படிக்கிறீங்க, ஃபார்முலா எல்லாமே படிச்சுக்கோங்க. அப்போ வந்து binomial, when the binomial will become Poisson அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதே கொடுத்துருப்பாங்க. என்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி, பி டென்ஸ் டு ஒன், அந்த மாதிரி இருக்கும்போது பைனாமியல் வில் பிகம் பாய்சன். ஸோ இந்த மாதிரி நீங்க சின்ன சின்ன சொல்லி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்க படிக்கணும். இப்போ ஹைப்பர் ஜியோமெட்ரிக்னா என்ன, ஜியோமெட்ரிக்னா என்ன, ஜியோமெட்ரிக் எங்க யூஸ் பண்றோம், பாய்சன் எங்க யூஸ் பண்றோம், யூஸ் பண்றோம், நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நம்ம எங்க யூஸ் பண்றோம், அண்ட் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனோட யூசஸ் என்ன. அண்ட் வி ஹவ் லாட் ஆஃப் யூசஸ் ஃபார் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன். அந்த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்லாம் நீங்க வந்து எப்படி நீங்க எல்லாமே நீங்க தரவா இருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டி டிஸ்ட்ரிபியூஷன், கை ஸ்கொயர் டிஸ்ட்ரிபியூஷன், எஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எவ்ரிதிங் இஸ் தேர். அண்ட் இதுல வந்து டி டிஸ்ட்ரிபியூஷன் வந்து எப்போ அதுலயும் சில சில நோட்ஸ் எல்லாம் இருக்கும், என்டென்ஸ் டூ டூ ஒன் சம்திங் அப்படின்னா என்ன ஆகும், டி வில் பிகம் வாட், அண்ட் கை ஸ்கொயர் வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்றோம், அந்த மாதிரி நிறைய இது இருக்கு. அது அதெல்லாமே நீங்க படிக்கணும். அண்ட் எஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நியூமரிக்ல சரி நியூமரேட்டர்ல வேற வேல்யூ கொடுத்துருப்பாங்க, டினாமினேட்டர்ல வேற வேல்யூ கொடுத்துட்டு அது நீங்க வந்து கரெக்டா தான் நீங்க செக் பண்ண சொல்லுவாங்க. கரெக்ட் ஃபார்முல இருக்கும் அதுல. ஹலோ தீபா, அப்படியா? ஓகே ஓகே ஓகே. யாருமே இல்லையா? இப்ப எப்படி எப்படி பண்ணும்? ஓகே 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 தீபா. ஹலோ ஓகே. தென் நெக்ஸ்ட்
square F statistics, etc. You have to study the formulas for this the distributions and the uses, everything you have to study. And next estimation la neenga na idhile namakku direct formulas irukum, what is point estimation, interval estimation na enna, and Fisher's statistics, Kramer-Rao inequality, ellathukku Rao Black Velt theorem, ellathukku formula um irukku. And idhile enna important one enna appdi sonna MLEs and moment generating function irukku illaya, idhukku ellame MLEs maximum likelihood estimation idhile vandu chinna chinna idhu nama solve panirpom, problems nama solve panirpom, அந்த ப்ராப்ளம்ஸை கொடுத்துட்டு அதோட ஆன்சர்ஸும் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் நீங்க சூஸ் பண்ணி கரெக்டா நீங்க போடுற மாதிரி இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க ஆல்ரெடி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிருக்கணும், நிறைய ப்ராப்ளம்ஸ் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி என்ன பார்த்தாலும் இந்த குவஸ்டின்ஸ்க்கு இதுதான் ஆன்சர்ங்கிறத வந்து நீங்க வந்து மைண்ட்ல ரீகால் பண்ணிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணணும், ஏன்னா யூ நீட் மோர் ப்ராக்டிஸ், தட்ஸ் ஆல். அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஹைபோதசிஸ் டெஸ்டிங். இந்த ஹைபோதசிஸ் டெஸ்டிங்ல அப்படி இதுவும் இம்பார்ட்டன்ட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஒன், what is null alternative hypothesis, type of errors, இது compulsory equations, இது எல்லாமே கேட்பாங்க. And what is power of test, UMP test, likelihood ratio test, எல்லாமே இதுல இருந்து compulsory equations கேட்பாங்க. ஒரு 10 questions ஆகுது இதுல இருந்து வரும். இதுல வந்து என்ன அப்படின்னு சொன்னா ப்ராப்ளம்ஸ் கேட்பாங்க. ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா கேட்டா அந்த ஒன் சாம்பிள் டெஸ்ட், டூ சாம்பிள்ஸ் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கேட்பாங்க. என்னென்ன வேரியன்ஸ் டெஸ்ட், டி டெஸ்ட், எஃப் டெஸ்ட், எல்லா டெஸ்ட்டும் அது ப்ராப்ளமே கூட கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா நாங்கள் எக்ஸாம் எழுதும்போது அந்த ஏஎஸ்ஐ எக்ஸாம் எழுதும்போது ப்ராப்ளம்ஸே கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி நம்ம போட வேண்டிய சுச்சுவேஷன்லாம் வந்தது. சிலர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளம்ஸை மக பண்ணிட்டு போயிட்டு அதோட ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சிருந்து அதை அப்படியே அவங்க எழுதிட்டு வந்திருக்காங்க. பட் நமக்கு என்னன்னா மக பண்ணக்கூடாது, பட் யூ நீட் ப்ராக்டிஸ் இந்த அதே வேல்யூஸா இருக்கும் தான் நமக்கு சொல்ல முடியாது இல்லையா. ஸோ அதுக்கான ஃபார்முலாஸ் என்ன சொல்லிட்டு நீங்க தரவா பண்ணுங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிங்க. இது இந்த டெஸ்ட்டுக்கு இதுதான் இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணும். இந்த வாட் இஸ் ஒன் சைடட் டெஸ்ட், வாட் இஸ் டூ சைடட் டெஸ்ட், எல்லாமே அதுல இருக்கும். ஸோ எல்லாமே நீங்க வந்து தெளிவா படிக்கணும், படிச்சாதான் நீங்க வந்து பண்ண முடியும். தென் நெக்ஸ்ட் வந்து சிம்பிள் ரேண்டம் சாம்பிளிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல அதுலயும் நீங்க என்னன்னா நிறைய சாம்பிளிங்ல வந்து சாம்பிளிங் எரர், நான் சாம்பிளிங் எரர் அண்ட் சிம்பிள் ரேண்டம் சாம்பிளிங் தென் சிஸ்டமேட்டிக் சாம்பிளிங்லாம் அதுலயும் நிறைய க்வெஸ்சன்ஸ் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து சாம்பிள் சர்வே ஆர்கனைசேஷன்ஸ், ஏஎஸ்ஓ, என்எஸ்ஓ அண்ட் இதெல்லாம் வந்து என்னன்னா ஆக்சுவலி சாம்பிள் சர்வே ஆர்கனைசேஷன்ங்கிறது வந்து தான் இதுதான் வந்து நமக்கு வந்து மாஸ்ட் மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன்ங்கிறது தான் வந்து நம்மளோட மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரி டெல்லியில இருக்கு. ஸோ அவங்களுக்கு கீழே தான் வந்து இந்த சிஎஸ்ஓ சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன் ஆஃபீஸ், அதுவும் என்எஸ்எஸ்ஓ நேஷனல் சாம்பிள் சர்வே ஆஃபீஸ், இதுதான் வந்து நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ். அண்ட் அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் தான் நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் தான் இருக்கு. ப்ராஜெக்ட் இல்லை, அது ஒரு ஸ்கீம் தான், எல்லாத்துக்குமே அந்த ஸ்கீம் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் வி ஹவ் லாட் ஆஃப் ஸ்கீம்ஸ் தேர். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இதுல என்ன அப்படின்னு சொன்னா அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ். அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ் தான் என்ன, அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ் நம்ம எதுக்கு யூஸ் ஆகுது, அதுல ஒரு சின்ன நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும், யூசஸ் ஆஃப் அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ் சொல்லிட்டு அதெல்லாம் கம்பல்சரி நீங்க படிக்கணும். அண்ட் பிரின்சிபல் டிசைன்ஸ், தட் இஸ் சிஆர்டி, ஆர்பிடி, எல்எஸ்டி. இந்த சிஆர்டினா என்ன, அந்த அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ் டேபிள் இருக்கும் இல்லையா, அதை நீங்க என்ன பண்ணணும், கம்பல்சரி நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஒரு ப்ராப்ளம் போட்டு இது எப்படி நம்ம கேல்குலேட் பண்ணணும், அதோட டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம் என்ன, டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம் எப்படி கேல்குலேட் பண்ணுவோம் நம்ம, அதோட இன்ஃபரன்ஸ் நம்ம எப்படி எழுதுவோம், அதற்கான ஃபார்முலா என்ன, எல்லாமே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக படிக்கணும். அதே மாதிரி சிஆர்டி டிஃபரன்ஸ் பிட்வீன் சிஆர்டி, ஆர்பிடி அண்ட் எல்எஸ்டி, தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அதுவும் நீங்கள் படிக்கணும். தென் ஃபேக்டோரியல் எக்ஸ்பெரிமெண்ட், அதுக்கு ஃபேக்டோரியல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் வந்து 2 square, 3 square இந்த மாதிரி நிறைய ஃபேக்டோரியல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்கு. இதுக்கான அந்த ஃபார்முலாஸ், இப்போ ஒரு ரெண்டு ஃபேக்டர்ஸ் கொடுத்து அதோட 2 square values என்னவா இருக்கும், அதோட 2 square factorial values என்னவா இருக்கும், அந்த மாதிரிலாம் கூட கேட்பாங்க. ஸோ வித் கன்ஃபவுண்டிங், வித்வுட் கன்ஃபவுண்டிங் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபைனல் இயர்ல நீங்க படிப்பீங்க இது எல்லாமே. ஸோ படிச்சிருப்பீங்க. ஸோ அது இது எல்லாமே நீங்க வந்து நல்லா தெளிவா படிக்கணும், படிச்சாதான் நீங்க வந்து நல்லா இது பண்ணணும். தென் நெக்ஸ்ட் வந்து கான்செப்ட் ஆஃப் எஸ்கியூசி. எஸ்கியூசி இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப வெரி இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். இது வந்து என்னன்னா கண்ட்ரோல் சார்ட்ஸ், எக்ஸ்பா சார்ட், ஆர் சார்ட்,
சார்ட் பி சார்ட் அண்ட் இதுல வந்து எக்ஸ்மா சார்ட் ஆர் சார்ட் பி சார்ட்லாம் நீங்க எந்த சிச்சுவேஷன்ல நீங்க அப்ளை பண்றீங்க அந்த மாதிரி குவெஸ்டன்ஸ் கேட்பாங்க எந்த சிச்சுவேஷன்ல நம்ம வந்து அதாவது டிஃபெக்ட்ஸ் கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன என்ன சார்ட் டிஃபெக்டிவ் ஐட்டம்ஸ் பண்ணணும்னா என்ன சார்ட் இந்த மாதிரி சார்ட்ஸ் எல்லாம் நீங்க வந்து அதுல ஐடென்டிஃபை பண்ணி நீங்க பண்ணணும் அதுக்கப்புறம் வந்து ஓசி கர்வ் அந்த ஓசி கர்வ்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுல தென் ஆப்ரேஷன் ரிசர்ச் ஆப்ரேஷன் ரிசர்ச்சும் வந்து என்னன்னா ரொம்ப ஈஸி அண்ட் யூஸ்ஃபுல் ஒன் இது வந்து சிம்பிள் சிம்ப்ளெக்ஸ் மெத்தட் ப்ரைமல் அசைன்மெண்ட் ப்ராப்ளம் டிரான்ஸ்போர்டேஷன் ப்ராப்ளம் இதுல இதையும் நீங்க என்ன பண்ணணும் அதுல இருந்து நிறைய க்வெஸ்சன்ஸ் கேட்பாங்க பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாத்துலயுமே நீங்க பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாம் தெளிவா படிக்கணும் சின்ன சின்ன க்வெஸ்சன்ஸ் தான் இதான் இருக்கும் நமக்கு இதுதானு நமக்கு ஆன்சர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆனா அது எல்லாமே நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும் அசைன்மெண்ட் ப்ராப்ளம் நம்ம எப்படி நம்ம அசைன்மெண்ட் அந்த வேல்யூஸ் நம்ம டேலி பண்ணணும் எல்லாமே நீங்க வந்து கேர்ஃபுல்லா பாருங்க சிபிஎம் பார்ட்னா என்ன சிபிஎம் பார்ட்ல என்னென்ன வேல்யூஸ் அந்த ஃபார்முலா எல்லாம் இருக்கு இல்லையா வேரியன்ஸ் நம்ம கால்குலேட் பண்றோம் இல்லையா அந்த அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் இது இது எல்லாமே நீங்க படிச்சீங்கனாலே போதும் அதுக்கப்புறம் வந்து டைம் சீரீஸ் அனாலிசிஸ் இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டைம் சீரீஸ் அனாலிசிஸ் இந்த டைம் சீரீஸ் அனாலிசிஸ்னா டைம்ஸ் வாட் இஸ் டைம் சீரீஸ் ஸோ இட் இஸ் என்ன சொல்றது டைம் பேஸ்ட் டைம் அதாவது இயர்ஸ் ஃபார் லாங் பீரியட் ஆஃப் டைம் எடுத்துட்டா நம்ம அதாவது டைம் சீரீஸ் குரோனாலஜிக்கல் ஆர்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இஸ் கால்ட் வாட் டைம் சீரீஸ் நம்ம சொல்லுவோம் ஸோ அந்த மாதிரி ஈஸியா மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி நீங்க படிச்சுக்கோங்க அதுல காம்பனன்ஸ் கேட்டுருக்காங்க என்னென்ன டிஃப்ரெண்ட் காம்பனன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ட்ரெண்ட் சீசனல் வேரியேஷன் சைக்ளிக்கல் வேரியேஷன் அண்ட் இரெகுலர் வேரியேஷன்ஸ் இந்த இந்த காம்பனண்டை பேஸ் பண்ண மட்டும் சைக்ளிக்கல் வேரியேஷன் அது எப்பப்ப நடக்கும் இரெகுலர் வேரியேஷன்ஸ்னா எப்ப இருக்கும் அந்த மாதிரி நீங்க எந்த சிச்சுவேஷன் அதாவது நேச்சரோட உங்களோட ப்ராக்டிக்கல் சிச்சுவேஷனோட நீங்க என்ன பண்ணணும் அதை லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க அப்போ வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் ஸோ இதை நீங்க எப்படி டிட்டர்மின் பண்ணுவீங்க இந்த ட்ரெண்ட் அனாலிசிஸ் சீசனல் வேரியேஷன்ஸ் இதெல்லாம் நீங்க எப்படி நீங்க என்ன யூஸ் பண்ணி என்ன ஃபார்முலா என்ன மெத்தடாலஜி யூஸ் பண்ணி பண்ணுவீங்க அதுக்கான ஃபார்முலா என்ன எல்லாமே வந்து யூ ஹாவ் யூ ஸ்டடிட் ஆல்ரெடி அதை அதை பேஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க தெளிவா படிக்கணும் அடுத்தது வந்து இண்டெக்ஸ் நம்பர்ஸ் இண்டெக்ஸ் நம்பர்ஸ் இஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் மார்க் ஸ்கோரிங் சப்ஜெக்டா இதை இது யூனிட்டா இருக்கும் இது ஆனா வந்து அதுல இருந்து நிறைய குவெஷன்ஸ் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு இதுல இண்டெக்ஸ் நம்பர்ஸும் நிறைய குவெஷன்ஸ் கேட்பாங்க எப்படின்னா வாட் இஸ் இண்டெக்ஸ் நம்பர்ஸ் அப்படிங்கிறது மட்டும் இல்ல இண்டெக்ஸ் நம்பர்ஸ் யூஸ் பண்ணி நீங்க என்னென்ன பண்றாங்க இண்டெக்ஸ் நம்பர்ஸ் எங்க எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதுலாம் நம்ம வந்து ரொம்ப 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 வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இப்ப நாங்க எங்க டிபார்ட்மெண்ட்லயும் நம்ம வந்து யூசிங் இண்டெக்ஸ் நம்பர்ஸ் இண்டெக்ஸ் நம்பர்ஸ் யூஸ் பண்ணி கன்சூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் கால்குலேட் பண்றோம் அண்ட் இந்த கன்சூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா மினிமம் வேஜஸ் பிக்ஸ் பண்றோம் இல்லையா இப்போ ஒரு ஒரு ஃபேக்டரியில ஒர்க் பண்றாங்க ஒரு இதுல எஸ்டேட்ல டி எஸ்டேட்ல ஒர்க் பண்றாங்க இல்ல ஒரு இதுல ஒரு கம்பெனி இதுல ஏதாவது ஒர்க் பண்றாங்க இல்லையா அவங்களுக்கான மினிமம் வேஜ் பிக்ஸ் பண்றதுல டிஎன்எஸ் அலவன்ஸ் பிக்ஸ் பண்றதுல எல்லாமே வந்து இந்த கன்சூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் இஸ் வெரி பிளேயிங் வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் ஸோ அதனால இண்டெக்ஸ் நம்பர்ஸ் வந்து நம்ம படிக்கிற இதுல நீங்க மட்டும் சொல்லுவீங்க இது ஈஸின்னு சொல்லிட்டு படிக்கணும் அதுல அண்ட் இதுல வந்து டைரக்ட் ஃபார்முலா எல்லாம் படிப்பீங்க அண்ட் இதுல வந்து சில க்வெஸ்சன்ஸ் நிறைய வேற மாதிரி க்வெஸ்சன்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கு சான்சஸ் அதாவது என்னன்னா லாஸ்ட் பேஸ் இண்டெக்ஸ் வந்து எந்த மாதிரி பயஸ் இருக்கும் அப்வர்ட் பயஸா டவுன்வர்ட் பயஸா அதே மாதிரி மார்ஷல் எஜ்வத் பாஷிஸ் வந்து என்ன அப்வர்ட் பயஸ் டவுன்வர்ட் பயஸ் இது எல்லாமே வந்து உங்களோட புக்ல அதாவது ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் அப்ளைட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புக்ல இருக்கு இது எப்படி படிக்கணும் எப்படி தெரியும் அப்படின்னா
when you are reading the book line by line. அப்பதான் வந்து உங்களுக்கு இது வந்து கிளியரா உங்களுக்கு தெரியும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் இண்டெக்ஸ் நம்பர். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இதுவும் கேட்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த பர்த் ரேட், க்ரூட் பர்த் ரேட், அதாவது வைட்டல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இந்த வைட்டல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல இருந்தும் நிறைய ஃபார்முலாஸ் இருக்கு. ஏன்னா வைட்டல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவங்க நம்ம கால்குலேஷன் பண்றதே வந்து பேஸ்ட் ஆன் தி ஃபார்முலா தான். லைஃப் டேபிள் கன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா நீங்க நிறைய ஃபார்முலாஸ் இருக்கும். எல்லா ஃபார்முலாவும் நீங்க கம்பல்சரி படிச்சே ஆகணும். ஏன்னா அதுல நிறைய ஃபார்முலாஸ் இருக்கு, அதை நீங்க படிங்க. அந்த இந்த ஃபுட் டெத் ரேட் அண்ட் ஃபர்டிலிட்டி ரேட் அண்ட் எம்எம்ஆர் என்எம்ஆர் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, நேஷனல் மார்ட்டாலிட்டி ரேட், அது எல்லாமே வந்து நீங்க கம்பல்சரி ஃபார்முலாஸ் என்னன்னு சொல்லிட்டு படிங்க. ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகும், அது உங்களுக்கு எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகும். அது வந்து நீங்க படிக்கணும். உண்டா கனிமா, உண்டாடா. நெக்ஸ்ட் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் கம்ப்யூட்டிங் யூசிங் எக்ஸல். இது எக்ஸல் யூசேஜ் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்கல் பேக்கேஜ் எஸ்பிஎஸ்எஸ் மினி டேப் SAS. எஸ்பிஎஸ்எஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். மேடம் மேடம் சொன்னாங்க உங்களுக்கு எக்ஸல் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸல் வந்து ஒரு பேப்பர் இருக்கு, அதே மாதிரி பைத்தான் ஒரு பேப்பர் இருக்கு, ஆர் சாஃப்ட்வேர் ஒரு பேப்பர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட் யூ ஆர் வெரி லக்கி டு ஹாவ் திஸ் கைண்ட் ஆஃப் பேப்பர்ஸ் இன் யுவர் சிலபஸ். அதாவது எக்ஸல் வந்து கம்பல்ஸ், அதாவது எல்லா இப்ப இருக்கிற எல்லா சாஃப்ட்வேர் கம்பெனிஸும் எக்ஸல் எக்ஸல் தான் யூஸ் பண்றாங்க. அதாவது ஈவன் தே ஆர் என்ஜினியர்ஸ், தேர் ஒர்க்கிங் இன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் அவங்க ஒர்க் பண்றாங்க. நமக்கு அந்த இன்னும் நல்லா நீங்களா படிச்சீங்க அப்படின்னு சொன்னா யூஆர் ஏபிள் டு ஒர்க் இன் ஆல் சாஃப்ட்வேர் கம்பெனிஸ். ஸோ நீங்க வந்து எக்ஸல் எக்ஸல் இது அதே மாதிரி மேடம் அந்த மேடம் கொடுத்த அந்த சிலபஸ் நீங்க படிச்சா கூட போதும். எக்ஸல் அண்ட் எஸ்பிஎஸ்எஸும் உங்களுக்கு தந்திருப்பாங்க, அதெல்லாம் நீங்க படிச்சுக்கோங்க நல்லா. அண்ட் அண்ட் அதர் தன் திஸ் நீங்க என்னென்ன என்ன புக்ஸ் நீங்க ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஐ ஆல்ரெடி டோல்ட் எஸ் சி குப்தா அண்ட் வி கே கபூர் அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் அப்ளைட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பை எஸ் சி குப்தா அண்ட் வி கே கபூர். இது ரெண்டு புக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா தரவா படிங்க. அண்ட் அதர்ஸ் ப்ரோக்ராம்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பை அகர்வால், இதுவும் உங்க நம்ம லைப்ரரியில நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதையும் நீங்க நல்லா யூஸ் பண்ணுங்க. அண்ட் இது இது தவிர நமக்கு என்ன அப்படின்னா இந்த மேத்தமெட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் அப்ளைட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தியரி நிறைய இருக்கும், ப்ராப்ளம்ஸ் வந்து அளவா தான் இருக்கும், கம்மியா தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த புக் தான் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். மேத்தமெட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பை பிஆர் விட்டல். இந்த பிஆர் விட்டல் புக்ல சிம்பிளா இருக்கும், கான்செப்ட்ஸ் எல்லாமே சிம்பிளா இருக்கும். அண்ட் யூ ஹவ் லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், அதுல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. யூ கேன் யூ கேன் ஈஸிலி கோ த்ரூ அண்ட் யூ கேன் ஈஸிலி ஒர்க் அவுட் ஆல்சோ. அதனால நீங்க அதை நீங்க அந்த புக்கை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் ஃபார் நியூமரிக்கல் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி யூ கேன் யூஸ் தி ஆர் எஸ் அகர்வால், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபார் ஆப்ரேஷன் ரிசர்ச் யூஸ் மன்மோகன் குப்தா அண்ட் காந்தீஸ்வரம். அண்ட் இதுல வந்து திஸ் இஸ் பெஸ்ட் புக் ஃபார் அஸ். அண்ட் இதுல வந்து நிறைய சில தியாரிட்டிக்கல் கான்செப்ட்ஸ் இருக்கும். ஸோ தியாரிட்டிக்கல் கான்செப்ட்ஸ் படிச்சா போதும். இதுல நமக்கு ஆப்ரேஷன் ரிசர்ச்சை பொறுத்த வரைக்கும் தியாரிட்டிக்கல் கான்செப்ட்ஸ் நீங்க படிச்சா போதும். ஸோ இதுதான் நம்மளோட இது இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னா நீங்க ஃபர்ஸ்ட் டெடிக்கேஷன் இருக்கணும், டெடிக்கேஷனோட படிக்கணும். நம்ம வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கறதோட படிக்கணும். ஜஸ்ட் அப்ளை பண்றது எக்ஸாம் போறது அப்படிங்கறது வந்து செகண்டரி. நம்ம வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டெடிக்கேஷனோட படிங்க. யூ வில் கெட் சக்சீட் இன் தி எக்ஸாம். அதுக்கப்புறம் வந்து இது தவிர இந்த எக்ஸாம் தவிர வேற என்ன என்ன என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திஸ் அசிஸ்டன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் and this is from our in our department, that is in my department, that is where I'm working in department of economics and statistics. Anga vandu entry post vandu assistant statistical investigator. Idukapram neenga vandu nariya adukapram promotions la varum. Then a statistical investigator in SSE. Ipo enna appdi sonna ipo statistical investigator SSE la vandu staff selection commission la vandu nariya per statistics padichavangale vandu enna na அட்டன் பண்றது கிடையாது. எல்லாருமே இப்ப வந்து என்ன பண்ணா லேக் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். அதனால என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா இந்த போஸ்ட்டுக்கு யார் வேணா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இது கொண்டு வந்துட்டாங்க. அதனால அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்கல் கான்செப்ட்ஸ் தெரியாதவங்க கூட என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் போஸ்ட் அப்ளை பண்றாங்க.
அண்ட் நிறைய நார்த் இந்தியன்ஸ் பண்றாங்க. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா சிஎஸ்ஓ என்எஸ்எஸ்ஓ சொன்னோம் இல்லையா, அங்க அந்த சிஎஸ்ஓ என்எஸ்ஓ ஆபீஸ்ல எல்லாமே நம்ம ஒர்க் பண்ணோம்னா அது என்ட்ரி போஸ்ட் வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் அண்ட் திஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் யூ கேன் கோ த்ரூ எஸ்எஸ்சி நீங்க கிளியர் பண்ணீங்கன்னா நீங்க அதை வந்து நீங்க போகலாம். தென் இது இல்லாம இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் இருக்கு, இது வந்து யூபிஎஸ்சி விச் இஸ் ஈக்குவலன் டு ஐஏஎஸ் மாஸ்பி சொன்னேன் இல்லையா மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன். இதுல நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னு சொன்னா வி ஹாவ் டு கோ த்ரூ வி ஹாவ் டு கிளியர் திஸ் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ். இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் அந்த மாஸ்பிக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கும், அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒவ்வொரு மினிஸ்ட்ரிக்குலயும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிலேட்டட் இதுக்கு எல்லாமே போஸ்ட் எல்லாமே இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் கிளியர் பண்ணாங்க தான் நம்ம போக முடியும். திஸ் இஸ் வெரி அதாவது கொஞ்சம் டஃப் தான், ஏன்னா நாலு பேப்பர் இருக்கும் அதுல, ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும், ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும், அண்ட் அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேப்பர்லாம் இருக்கும். அண்ட் குவாலிஃபிகேஷன் எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா இது மட்டும் நம்ம டிஎன்பிஎஸ்சி மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க, கான்சென்ட்ரேட் யூபிஎஸ்சி ஆல்சோ. யூபிஎஸ்சினா நீங்க ஈவன் யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாம்ஸ் அதுக்கும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. பை த டைம் நீங்க என்ன பண்ணலாம் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸும் நீங்க படிங்க. அதுவும் நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடா இருக்கிறதுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ஈஸியா இருக்கும், கிளியர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுதான், அதனால நமக்கு வந்து இதுவும் நீங்க நல்லா படிங்க. அண்ட் தட்ஸ் ஆல். நீங்க வந்து எல்லாரும் ஒவ்வொரு நமக்கு கொடுத்துருக்க சிலபஸ் வந்து நல்லா படிங்க, படிச்சுட்டு அதுக்கப்புறமா லைன் பை லைனா படிங்க. இதுதான் என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னா நல்லா லைன் பை லைன் படிங்க, கான்சென்ட்ரேஷனோட படிங்க. அதாவது ஜாலியா படிக்காதீங்க, ஜாலியா படிக்கிறதுனா வென் யூ ஹாவ் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட குரூப் டிஸ்கஷன் மாதிரி வச்சு படிக்கும் போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும் அது படிக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க படிங்க, நல்லா படிங்க, குரூப் டிஸ்கஷன் வச்சுக்கோங்க. அண்ட் நிறைய இந்த மாதிரி வேகன்சிஸ் நிறைய இருக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால இந்த டைம் வந்து நீங்க நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 161 போஸ்ட் நமக்கு இருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து எங்க டிபார்ட்மெண்ட்லயும் கால்ஃபர் பண்ணுவாங்க, அசிஸ்டன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் கால்ஃபர் பண்ணுவாங்க, அதுக்கும் நீங்க வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி இந்த இதே சேம் சிலபஸ் தான் அதுக்கும் வரும். அதனால நீங்க இதை கிளியர் பண்ணுங்க, மேக்ஸிமம் இதை கிளியர் பண்ணுங்க. இதுல சப்போஸ் பண்ண முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்போது அதுக்கு நீங்க வந்து ஒரு பேஸா வச்சுட்டு இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் கால்ஃபர் வரல, கால்ஃபர் வரல, பட் கால்ஃபர் வரும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து படிங்க, நல்லா படிங்க. ஆல் த பெஸ்ட் யூ ஆல். தேங்க்யூ தீபா. தேங்க்யூ மேம். எஸ் மிஸ்ஸஸ் பரிமலா, கேன் யூ ப்ளீஸ் கிவ் அ வோட் ஆஃப் தேங்க்ஸ்? Ma'am, thank you so much. I hope students will personally approach you. Yeah, I think if they ask your number and mail ID, I would like to provide. Yeah, definitely, it. Definitely, Deepa, yes. Definitely. And one of my friend is also taking classes on this, and avaru enna enna materials vechirukken sonnaru. Suppose yarna ketanga na ungalku nama vandu nama class edukka mudiyala abingira situation la mudiyadhu. அதாவது இந்த டைம்ல மேடம் இவங்க கல்பனா மேம், கல்பனா மேம் வந்து நமக்கு வந்து கண்டிப்பா வந்து we have to thank கல்பனா மேம் because of her only we are having statistics department in our college. So நல்ல மேடம்க்கு we must gratitude நம்ம போஸ்டிங் போனவங்களை எல்லாம் கூப்பிட்டு பேச வைங்க, ஸ்டூடெண்ட்க்கு நல்ல மோட்டிவேஷனா இருக்கணும். ஆக்சுவலா பசங்களுக்கு வந்து எப்படி ஸ்டார்ட் பண்றது, நம்ம படிக்கிறது தியரிட்டிக்கல் இருக்கு, அண்ட் எங்களுக்குமே வி ஆர் ஹாப்பி டு ஹேவ் அ கனெக்ஷன். அண்ட் எங்களுக்கு நீங்க கைடன்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதையும் நாங்க டெலிவர் பண்றோம். பட் உங்க மூலமா கேட்கும் போது இன்னும் கூட எஃபெக்டிவா எஸ் கண்டிப்பா.
ஆக்சுவலா கொஞ்சம் நெட்ஒர்க் இஷ்யூஸ் இருந்ததுனால ஐ திங்க் இட் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் டு ஹாவ் யூ அமிட்ஸ் அண்ட் ஐ தேங்க் யூ வெரி மச் அண்ட் ஐ ஆல்சோ தேங்க் அவர் மேனேஜ்மெண்ட் அவர் பிரின்சிபல் அண்ட் அவர் டைரக்டர் டாக்டர் என் ராஜேந்திர நாயுடு சார் for providing guidance and also helping us to get through all these programs. Thank you so much. I also thank my colleagues who have, there was some issues even then they have connected and I think there are 40, more than 40 alumni students have connected and some have faced the issue but it will be rectified and you will find the videos which is on live stream which will be also converted into YouTube video and you will be shared with. So thank you so much ma'am. Thank you. Thank you. Yes, thank you, dear participants. Thank you once again. Ma'am, you can leave the meeting. Yeah, yes, yes. We'll connect through phone. Thank you, ma'am. Yeah, okay. Thank you. It is now formal to prepare.